ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இந்துஸ் கிச்சன். இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப சாஃப்டான, ரொம்பவே டேஸ்டான, எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்ட்னஸ் குறையாமல் இருக்கிற மாதிரி ஒரு அருமையான இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இடியாப்பம் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் செய்கிறதுக்கான டிப்ஸ் எல்லாமே உள்ளே சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்துஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இடியாப்பம் செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் தண்ணி சூடுபடுத்திக்கலாம். நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு இடியாப்ப மாவு எடுத்துக்கிறேன். 1 கப் இடியாப்ப மாவுக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 2 கப் மாவு சேர்த்துருக்கிறதுனால 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த இடியாப்பத்துக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இடியாப்ப மாவு பிசையும் போது நெய் சேர்த்து பிசைஞ்சோம் அப்படின்னா இடியாப்பம் நல்லா சாஃப்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் 1 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயோ இல்லை மற்ற சமையல் எண்ணெயோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மாவு சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு இடியாப்ப மாவு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்சது கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 கப் மாவையுமே சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. மாவை நல்லா கலந்ததுக்கப்புறமா உடனே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இல்லைன்னா இந்த சூட்டில் இன்னும் கொஞ்சம் வெந்து போயிடும். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறமா இதை ஒரு மூடி போட்டுட்டு 5 நிமிஷத்துக்கு வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம மாவு பிசைய ஆரம்பிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மாவை நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. மாவு பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். மாவு உங்களுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 1/4 கப் அளவு சுடு தண்ணி சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்ல சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கணும். அப்போது தான் நம்மளுக்கு இடியாப்பம் நல்ல சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை உடனே மூடி போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேல் மாவு காஞ்சு போயிடும். இடியாப்பம் கிச்சன் ப்ரெஸ்ஸில் இருக்கிற இடியாப்ப அச்சு, இந்த அச்சு யூஸ் பண்ணி தான் நான் இடியாப்பம் செய்ய போகிறேன். இடியாப்ப அச்சுக்கு உள்ளேயுமே நல்லா அந்த குழலாம் நல்லா எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போது தான் நம்மளுக்கு பிழியும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கலாம். மிச்ச மாவை மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கிச்சன் ப்ரெஸ்க்குள்ளே வச்சுக்கலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இந்த இடியாப்ப பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி பக்கத்தில் வச்சு நல்லா பொறுமையாக சுற்றி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் இடியாப்பம் வேணுமோ அதுக்கு ஏற்றது மாதிரி நம்ம சுற்றி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ அழகாக சுற்ற வருதுன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும் மாவு. அப்போ தான் உங்களுக்கு இடியாப்பம் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிறத உள்ளே வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சூடுபடுத்திக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இடியாப்பத்தை உள்ளே வைக்கணும். அப்போது தான் இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதே மாதிரி மற்ற மாவையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இடியாப்பம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த சாஃப்ட்னஸ் கொஞ்சம் கூட குறையாது. நம்ம மாவில் நெய் சேர்த்து பிசைஞ்சிருக்கோம். அதனால் சாஃப்ட்னஸும் டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இந்த இடியாப்பத்தை வச்சு இனிப்பு இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த மாவில் பாதி அளவு பிழிஞ்சு இனிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இடியாப்பத்தை இந்த மாதிரி உதுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பை 1/2 கப் அளவு தண்ணியில் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதே 1/2 கப் அளவு தண்ணியிலேயே ஒரு 3 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சி வெந்துடக்கூடாது. இதோட ஷேப் வந்து கொஞ்சம் கூட மாறக்கூடாது. ஆனால் பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பை நம்ம இடியப்பத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/2 கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இனிப்புக்காக 1/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு வாசனைக்காக 2 ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டான இனிப்பு இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். ஆனால் அப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்துஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.